வியூவர்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி ஒரு சேவல் வந்து நம்ம அங்கிள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோங்க. ஸோ அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த மாதிரி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் போகும்போது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம அப்படியே சேவலை எடுத்துகிட்டு நம்ம செட்டில் தாங்க இருக்கோம் இன்றைக்கி. ஸோ நம்ம சேவலை எடுத்துக்கிட்டு அப்படியே எல்லாமே நம்ம இன்றைக்கி கொண்டு போகிறோம் நம்ம அங்கிள் வீட்டுக்கு. ஸோ போகையில் எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ வாங்க அப்படியே சேவலை பிடிச்சிட்டு நம்ம அப்படியே போகலாம். ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புறதுக்கான ரெடி பண்ணி வச்சுங்க. பேக்கில் தான் சேவல் இருக்குது. அந்த சேவலோட வால் தான் பாருங்கள். ஸோ இந்த அப்பாச்சி பைக்கில் தாங்க போக போகிறோம். ஸோ இது சொந்த வண்டி இல்லைங்க, ஓசி வண்டின்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம இப்போ அப்படியே கிளம்பலாம். அப்படி போகையில் ஃபுல் டீட்டெயில் என்ன ஏதுன்ட்டு சொல்கிறேன். ஸோ நம்ம அப்படியே கிளம்பலாங்க. இப்போது அது பேகுக்கு முன்னாடி தாங்க வச்சுக்கணும். ஸோ இங்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லைங்க. ஸோ அதனால் மெயின் ரோட் போனதுக்கப்புறம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். போயிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம மெயின் ரோட்டை வந்தாச்சுங்க. ஸோ பேகை நான் ஆல்ரெடி ஃப்ரண்ட்லேயே எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நம்ம அங்கே ரோடு வந்து ஜாயின் ஆனாங்க அப்போயே எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஆனால் கீழே அந்த பேகை ஆல்ரெடி சேவல் வரை கிழிச்சிருச்சிங்க அந்த பேகை. அதனால் ஃப்ரண்ட்லேயே அப்போ எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காரியமங்கலம் தாங்க நம்ம அங்கிள் வீட்டுக்கு தாங்க போக போகிறோம் சேவலை கொண்டுட்டு. அந்த சேவலை வந்து வேறு இடத்துக்கு கொடுக்கணும், அதுக்காக எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம அந்த டீச்சருக்கு யாரோ காலேஜ் டீச்சருக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ப்ரீடிங்க்கு சேவல் கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு அங்கிள் சொல்லியிருந்தார். ஸோ அதுக்காக தாங்க நம்ம கொண்டு போகிறோம். இந்த கலர் பார்த்திங்கன்னா பொன்றம் சேவல் நல்ல வால் டைப்புங்க, நல்ல அருமையான வால் டைப் இருந்ததுங்க. ஸோ ரொம்ப நாள் கட்டிலே இருந்ததுங்க. அந்த வியாபாரம் இருக்க டைம் நல்ல வியாபாரம் இருந்துச்சு. அந்த டைமில் வந்து ரேட் கம்மியாக கேட்குறாங்க அப்படின்ட்டு வச்சுருந்தோம். ஸோ அப்போ இருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரேட்டு வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கே கேட்டாங்க. ஸோ அப்போ ரேட் கட்டுப்படி ஆகலை அப்படின்ட்டு வச்சுருந்தேங்க. சரி அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அப்படியே இருந்ததுங்க. கொஞ்சம் அப்படி அதுக்கப்புறம் வேலையாக இருந்ததுனால அந்த சேவலை வந்து அப்படியே இருந்ததுங்க. ஸோ இப்போ வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். சேவல் இந்த மாதிரி கொண்டு வாடா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போயிட்டுருக்கோம். சேவல் பார்த்திங்கன்னா ஒன் இயர் தாங்க, 1 இயர் அவ்வளோதான் சேவல். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த் ஒரு 4 மந்த் பக்கம் கட்டிலே இருக்குதுங்க சேவல். எந்த ஃபீமேலுமே மெதிக்கல இது வரையும். இப்போ ப்ரீடிங்க்கு நல்லா அருமையான சேவல் நல்லா வால் டைப் இருக்குது. வால் எல்லாமே இப்போ கொட்டி வச்சுங்க. கட்டிலேருந்து வெளியே கழட்டி விட்டுங்க. வால் ஃபுல்லாக கொட்டி அடிச்சுங்க கீழே. சரி நம்ம வீட்டாண்டி எதுவும் ஃபீமேலும் எதுவும் இல்லைங்க. ஸோ எடுத்தா உடனே கொடுத்துட்றோம் இல்லைங்களா, இதனால ஃபீமேலும் எதுவும் இல்லைங்க. ஸோ அந்த டைமில் கட்டிலே இருந்தது. நம்மளும் ப்ரீடிங் போடலாம் ஃபீமேலில் எண்ணிட்டு. ஸோ கொஞ்சம் பொருளெல்லாம் எடுக்கிறப்ப உடனே கொடுத்துறங்களா. ஸோ அதனால் ப்ரீடிங்கு போட முடியல. இந்த கார் நம்பர் பிளேட் பாருங்களேன், ஒன் சைடு மட்டும் ஸ்க்ரூ இருக்க மாட்டேங்குது, ஒன் சைடுக்கு காணோம், தூங்கிட்டே போகுது பாவம். டிரைவர் பார்த்தாரா இல்லைன்னு தெரியலையே. நமக்கு என்ன போவோம். நம்ம தருமபுரியிலேருந்து பார்த்திங்கன்னா 10 கிலோமீட்டருங்க நம்ம வீட்டான இருந்து. இப்போ நம்ம தருமபுரி போயிட்டு அதுக்கப்புறம் காரியமாக போயிடுவோம். கிட்ட ஓரளவுக்கு பக்கம் வந்துட்டுங்க. இன்னொரு 2 கிலோமீட்டர் போனால் போதும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா பக்கம் வந்துவிட்டோம். நம்ம தருமபுரி சிட்டிக்கு போகிறதில்ல, இங்கே ஹைவே இருக்குங்க, அதிலே கட்டாயி உள்ளே போயிடலாம். இங்கே மேம்பாலுக்கு இப்போ தாங்க புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த இடத்துல மேம்பாலுக்கு போடுறாங்க புதுசாக. 46 பஸ். நான் காலேஜ் போகும்போது இந்த பஸ்ஸில் தாங்க போனேன். கிட்டத்தட்ட ஒரு 9:30 இந்த சம்திங் தாங்க அந்த பஸ் வரும். நமக்கு மார்னிங் டைம் தான் இப்போ போயிட்டுருக்கோம். சேவல் நல்லா பெருவெட்டுங்க. அந்த சேவல் நல்லா அருமையான சேவல், நல்லா பெருவெட்டில் நல்ல வெயிட். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5.5 kg வந்துருக்குங்க. ஸோ நம்ம வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மேம்பாலத்துலேருந்து கட்டாய்க்கு போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து காரியமங்கலம் தாங்க. இதுலேருந்து கட்டாயிட்டு இங்கேருந்து ஒரு 20-25 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். தான் ஃப்ரண்ட்டில் வந்து இடிச்சிட போகிறோம். ஸோ நம்ம போயிட்டு இங்கே போய்ட்டு ஹைவேல ஜாயின் பண்ணி சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு நம்ம இப்போ வந்து ஹைவேல ஜாயின் ஆக போகிறோம். ஜாயின் ஆகிட்டுன்னா அதுக்கப்புறம் சல்லுன்னு போக வேண்டியதாங்க. வேகத்தோட
இதுக்கப்புறம் முறுக்கிட்டு போக வேண்டியதாங்க. சல்லுன்னு ஸ்ட்ரைட்டாக காரியமங்கலம் தாங்க. மிரர் வேறு இல்லாமல் கொஞ்சம் கடுப்பாக இருக்குங்க. ஸோ பேக்லலாம் பார்க்க முடியல, திரும்பி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மிரர் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ஓட்டுறதுக்கு. இன்னும் ஒரு 2 மந்த்துக்கு இந்த வண்டி தாங்க இருக்கும் நம்மக்கிட்ட. நம்ம ஒரு 1 மந்த்துக்கு 2 மந்த்துக்கு வண்டி மாற்றிட்டே இருப்பாங்க. நான் சொந்தமாக போட்டு காசெல்லாம் போட்டு வாங்க மாட்டேங்க. ஆனால் மேபி சொந்த வண்டின்னு சொல்லிக்கலாம். ஒரு 1 மந்த்துக்கு 2 மந்த்துக்கு அந்த மாதிரி மட்டும். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. எனக்கு இந்த லென்த்துலேருந்து அந்த இன்னொரு மேம்பாலம் இருக்குங்க. ஸோ அங்கே நைட் டைமு பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குங்க இங்கே. ஸோ அந்த லாரிங்க வண்டிங்கெலாம் வரும்போது அந்த லைட்டிங் இருக்கும்போது செம்ம சூப்பராக இருக்குங்க பார்க்கும்போது. நைட் டைமில் சூப்பராக இருக்கும். ஏன்னா அதிகமாக நான் நைட் டைமில் தாங்க வருவேன் இந்த பக்கம் அங்கிள் வீட்டிலேருந்து வரும்போதும். அதனால் பார்க்க சூப்பராக இருக்குங்க வேறு லெவலில். ஆக்சுவலாக இன்றைக்கி ஃப்ரைடே அங்கே மார்க்கெட்டுக்கு போயிருக்கலாம். நைட்டு இங்கே மழைங்க, அதனால் போக முடியல. அதனால் சரி மார்னிங் டைம் சேவல் மார்னிங்கே கொண்டு போகலான்னு பார்த்தோம். சந்தைக்கு போகும்போது அப்படியே போயிட்டு மறுபடியும் சேவலை கொடுக்க போகலாம் அப்படின்ட்டு. சரி மார்னிங் மழையாக இருந்ததுனால போக முடியலைங்க. அதனால் இப்போ தாங்க கிளம்பி போயிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். நம்மளோட 2 சேனலும் க்ளோஸ் ஆகிடுச்சிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 வீடியோ 120 வீடியோஸ் பக்கம் போயிடுச்சிங்க 2 சேனலும். சேனல் போலேருந்து ரொம்ப கடுப்பாயிடுச்சிங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு சேனல் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 3 மந்த் பக்கம் சேனல் ஆரம்பித்து வீடியோவே போடலைங்க. 3-4 மந்த் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஸோ அதுக்கப்புறம் செம்ம காண்டாயிடுச்சிங்க. இந்த சந்தை வீடியோ போகிறனால இந்த கோழிங்களாம் துன்புறுத்துகிற அந்த மாதிரி இதனால ஸ்ட்ரைக் வந்து சேனலுக்கு க்ளோஸ் ஆகிடுச்சிங்க பர்மனெண்ட்டாக. நம்மளோட யூடியூப் சேனல் ஃபஸ்ட் யூடியூப் சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு நம்ம கோழி வியாபாரம் ஆரம்பிக்கும் போதே நான் சேனல் ஆரம்பிச்சிட்டுங்க. ஸோ நம்ம கோழி அந்த யூடியூப் சேனல் தாங்க மெயினாக வந்து சிக்ஸு சேவலுங்க எல்லாமே போட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்ததுங்க. அந்த டைமில் நல்லா போய்ட்டு இருந்தேங்க யூடியூப் சேனல். டக்குன்ட்டு என்னன்னா நல்லா க்ரோத் ஆனால ஸ்ட்ரைக் வந்துடுச்சுங்க. இந்த கோழி வீடியோவில் போகிறனால அது வந்து இல்லீகல்ன்ற மாதிரி அது ஸ்ட்ரைக் வந்தாச்சுங்க. ஸ்ட்ரைக் வந்து அப்போ எனக்கு தெரியாதுங்க இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வந்து சேனலில் க்ளோஸ் ஆகிடும். ஸோ அப்போ தானே புதுசுங்க யூடியூப்க்கு. ஸோ நான் யூடியூப்பில் வீடியோஸ்லாம் அதிகமாக பார்க்க மாட்டேன். ஸோ நம்ம வீடியோ போகிறதோட சரிங்க. ஸோ அதுக்கப்புறம் காலேஜ் ட்ரைனிங் இருக்குதுங்க. நம்ம காலேஜ் படிக்கும்போதே தான் வியாபாரம் ஆரம்பித்தாச்சுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி கோழியெல்லாம் நான் +1 +2 படிக்கும்போதே ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பணம் ப்ராப்ளம்ன்றனால ஸோ காலேஜ் படிக்கும்போது நம்ம வியாபாரம் ஆரம்பிச்சு அந்த டைமில் நல்ல வியாபாரம். குவாரண்டைன் வேறு வந்துருச்சுங்களா. ஸோ ஃபுல்லாக அந்த யூடியூப்பில் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டேங்க நான். ஸோ ஜிகே பிரதர்ஸ் அப்படின்ட்டு எல்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஜிகே பிரதர்ஸ் அப்படின்னாலே. ஏன்னா பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே யூடியூப்பில் தான் நம்ம வீடியோ போட்டுட்ருப்போம். நல்ல பொருள் அது ஒரு நாளைக்கு ஒரு வீடியோன்ற மாதிரி சேல்ஸுக்கு பொருள் போட்டுகிட்டே இருப்போங்க ரெகுலராக. ஸோ அதேமாதிரி நம்ம வியூஸும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதேமாதிரி ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த் போய்ட்டு இருந்துன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம காலேஜிலேருந்து ட்ரைனிங் போகிறதா இருந்ததுங்க. அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு ஆல்ரெடி ஸ்ட்ரைக் ஒன்று இருந்ததுங்க. அதுக்கு முன்னாடி நான் காலேஜ் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து அப்படியே நம்ம வீடியோஸ் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக்கை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. ஸ்ட்ரைக்கு ஒரு 2-3 வந்துச்சுன்னு நினைக்கிறேங்க அப்போது. ஸோ பர்மனெண்ட்டாக சேனல் க்ளோஸ் ஆகிடுச்சி அப்படின்ட்டு மெயில் வந்ததுங்க நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சிங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்து வியாபாரம் கொஞ்சம் டல் ஆகிடுச்சிங்க. நம்ம அந்த டைமும் செட்டு கட்டுற டைமுன்னு நினைக்கிறேங்க. ஒரு செட்டு போட்டுட்ருந்தேன் நம்ம கோழிக்காக. ஸோ அந்த டைமில் யூடியூப் சேனல் ஆரம்பிக்காமல் கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் மறுபடியும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்க. ஸோ ஆரம்பித்து ஒரு 1 மந்த் ரொம்ப கஷ்டமாக போய்ட்டுருச்சுங்க. ஏன்னா வீடியோ வியூஸும் போகாது எதுவும் போகாது. சரி நான் புது சேனல் இல்லைங்களா, யாருக்கும் தெரியாது. அதனால் அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு வியூஸ் ஓரளவுக்கு நல்லா பண்ணேன். இதுமாதிரி நிறைய பேரும் ஃபோன் அடித்து கேட்டாங்க, இந்த மாதிரி ஏங்க வீடியோ போடலைங்க, உங்கள் வீடியோ வரலைங்க எதுன்ட்டு. இல்லை ஜி இந்த மாதிரி தான் நம்ம சேனல் க்ளோஸ் ஆகிடுச்சிங்க, அதனால தான் வீடியோ எதுவும் போட முடியல அப்படின்ட்டு நம்ம ஃபோன் அடித்து கேட்டவங்க சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ ஒரு மறுபடியும் இந்த மாதிரி சேனல் ஆரம்பிச்சு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு நிமிஷம் நம்ம சேவல் என்ன பண்ணுறோன்னு அப்படி பார்க்கலாம் இருங்க ஒரு நிமிஷம். பைபிள் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு வரப்பில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு போட்டுங்கிறது துள்ளுறப்பில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா சிட்டிங் பொசிஷனில் உட்காந்துட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க, சரி இந்த மாதிரி ஏங்கஜி வீடியோ போடல, அந்த வீடியோலாம் போடுங்க, இந்த மாதிரி சேல்ஸுக்கு அந்த வீடியோ வரல சொல்லுவீங்க. ஸோ போகிறேங்கஜி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு சரி மறுபடியும் ஆரம்பித்து போட்டுட்ருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சேனல் போட்டு, ஏன்னா புது சேனல் இல்லைங்களா, ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி சேனல் ஆரம்பிச்சிருக்குதுன்னு தெரியாது, ரீச் ஆகாது. ஆனால் ஒரு 1 மந்த்து வீடியோ கண்டினியூ போட்டுட்ருந்தேன். நம்ம காரியமங்கலம் பக்கம் வந்துவிட்டோம். நமக்கு ஒரு கொஞ்சம் தூரம் காரியமங்கலத்துலேருந்து கொஞ்சம் கட்டாயி போகணும். நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வருங்க. ஸோ நம்ம ஹைவேல போய்க்கலாம். அந்த மேம்பாலுக்கு வர இடத்துல கட் ஆகிட்டு போகணுங்க. அந்த மாதிரி தான் புது சேனல் ஆரம்பித்து வியூஸை போகலிங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு வியூஸ் போக பிக்கப் ஆரம்பிச்சிதுங்க. ஸோ அந்த டைமில் ஒரு 1 மந்த்தில் நம்ம சேனல் ஃபுல்லாக க்ரோத் ஆகிடுச்சிங்க. ஓரளவுக்கு நல்ல வியூஸு எப்போ போட்டாலும் 1K ஒரே 1 டேயில் 5K போயிடுங்க. 5K 6K 10K வரையும் 1 டேயில் போயிடுங்க. ஸோ அந்த மாதிரி போட்டு வியூஸ் போட்டிருக்கும்போது நம்ம இந்த மேம்பாலத்துக்கு கட்டாயி போயிடலாங்க. மேலே போக தேவையில்ல, ஆனால் நம்ம இங்கே உள்ளதான் போய் ஆகணும். இது நல்லா வியூஸ் போய்ட்டுருக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மானிசேஷன் வர டைமுங்க கரெக்டாக ஸ்ட்ரைக் வந்துடுச்சிங்க. ஃபஸ்ட்டு வார்னிங் தான் வரும். வார்னிங் வந்துச்சுங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரிலிங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே தாங்க ரைட் சைடு கட் ஆகி போகணும். அங்கே லெஃப்ட் சைடு போனோம்னா பஸ் ஸ்டாண்ட் போகணும். நம்ம இந்த பக்கம் தான் போகணும். பஸ் வேறு நிச்சிருக்கு. கண்டக்டர் பார்த்துட்டே போகிறாப்புல குறுக்குறுன்னு அப்படியே போகலாம். நம்ம அங்கிள் ஜி வீட்டில் மாங்காய் இருக்குங்க ஃபுல்லாக. ஃபஸ்ட்டு போய்ட்டு நம்ம மேங்கோ தாங்க சாப்பிட்ணும். மேங்கோனா ரொம்ப பிடிக்குங்க எனக்கு. ஃபஸ்ட்டு அதை தான் போய் சாப்பிட்ணும். அதுமாரி ஃபுல்லாக க்ரோத் ஆகிட்டு இருந்ததுங்க. க்ரோத் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்ட்ரைக்கு அந்த வார்னிங் வந்ததுங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2500 சப்ஸ்கிரைபர் பக்கம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த காரியமங்கலம் வீடியோ ஒன்று போட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. காரியமங்கலம் ஃபஸ்ட்டு குந்தாரப்பள்ளி சந்தை வீடியோ தாங்க ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைக் வந்தது. ஸோ இந்த மாதிரி சேவலங்களெல்லாம் நீங்கள் துன்புறுத்துறீங்க, ஸோ ஒரு சேஃப்டியான ப்ளேஸ் விடுங்க, அந்த மாதிரின்ற மாதிரி தான் வந்தது. இங்கே தான் நம்ம ரைட் சைடில் கட் ஆகணும். மிரர் எல்லாமே கொஞ்சம் கடுப்பாக இருக்குங்க. திரும்பி பார்த்து திரும்ப வேண்டியதாக இருக்குது. திரும்ப டக்குன்னு வேணால் அந்த ஒரே அடி அடிச்சுட்டு நான் போக வேண்டியதாக இருக்குதுங்க. ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 or 8 கிலோமீட்டர் போகணுங்க இங்கேருந்து. கொஞ்சம் மழை வந்ததுக்கு ரோடெல்லாம் இப்படி இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. இதுவாக டெடெக் நம்ம ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2500 சப்ஸ்கிரைபர் வந்தது. ஓரளவுக்கு மானிசேஷன் டைமிங்க கரெக்டாக ஸ்ட்ரைக் வந்துடுச்சிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எந்த வீடியோக்குமே ஸ்ட்ரைக் வரலைங்க. நம்ம போட்டதுக்கு கரெக்டாக அந்த சேனல் க்ரோத் ஆகி ஓரளவுக்கு வியூஸ்லாம் போயிட்டு வரும்போது கரெக்டாக ஸ்ட்ரைக் வந்துடுச்சிங்க. செம்ம கடுப்பாயிடுச்சிங்க. அப்போது உடனே டக்குன்னு 2 ஸ்ட்ரைக் வந்துடுச்சிங்க. அதுக்கப்புறம் காரியமங்கலத்தில் மார்னிங் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க ஒரு டைமு. கரெக்டாக இப்போ ஒரு 6:30 இருக்குன்னு நினைக்கிறேங்க. கரெக்டாக மெயிலுங்க ஒன்று எடுத்து பார்த்தோன்னு பக்குன்னு ஆயிடுச்சிங்க. அப்போ தாங்க 2வது ஸ்ட்ரைக் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அப்போ தாங்க 2வது ஸ்ட்ரைக்கு. செம்ம கடுப்பாயிடுச்சிங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்று புரியல. அதுக்கப்புறம் வீடியோவும் டெலீட் பண்ணிட்டேன். அதாவது அவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குங்க அவங்களுக்கு. நம்ம அப்ளை பண்ணி அப்பயும் சரி அந்த வீடியோ வந்து ஸ்ட்ரைக் போடுவீங்க. சரி அதுக்கப்புறம் வந்து கொந்தாரப்பள்ளியில் பிரபு தமிழ்ன்ட்டு ஒருத்தர், ஸோ அந்த போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த வீடியோவுக்கு 3rd ஸ்ட்ரைக் வந்து சேனலில் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சிங்க. அதுக்கப்புறம் செம்ம டென்ஷன் ஆகிடுச்சிங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் மறுபடியும் சேனலை ஆரம்பிக்கிற ஐடியாவே இல்லைங்க எனக்கு போயிடுச்சிங்க. அதுக்கப்புறம் என்னான்ட்டு மறுபடியும் சரி அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு சேனலில் அப்படியே ஆரம்பித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 100 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க அதில். ஸோ அதுவும் ரீச் ஆகாமல், ஸோ அதில் ஷார்ட்ஸ் சின்ன வீடியோஸ் மட்டும் போட்டிருந்தேன். ஒரு 4-5 வீடியோ போட்டிருந்தேன். ஒரு 100 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. ஸோ அதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு அதில் வீடியோ போட்டுட்ருந்தேங்க. ஸோ அந்த சேனல் தான் இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க சேனலு.
இப்போயும் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் இருக்குதுங்க. அந்த கோழி வீடியோ போடுற இந்த கொண்டாரப்பள்ளி சந்தை வீடியோ போடுறதுனா கொஞ்சம் ஸ்ட்ரைக் இருக்குது. ஸோ இன்னும் சந்தை வீடியோ போகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலான்னு இருக்குங்க. ஏன்னா அதுக்கு சந்தை வீடியோ போடுறதுதாங்க அதிகமாக சொந்த வீடியோ போடுறேங்க. நான் கோழியை வந்து கொஞ்சம் கம்மியாக காட்டுற மாதிரி பார்த்துக்கலாங்க. ஏன்னா அதிகமாக காட்டுறீங்க அந்த எப்படி எது ஸ்ட்ரைக் கொடுக்குறாங்கன்னு ஒன்றும் தெரியல. இன்னும் கொஞ்சம் ஒரு 3 கிலோமீட்டர் போகணுங்க. நம்ம ஓரளவுக்கு பக்கம் வந்துட்டுங்க. ஸோ இங்கே ஒரு அந்த டவுன் இறங்கினாங்கன்னா அப்புறம் இங்கே தான் நம்ம அங்கிள் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. சரியான பிடிச்சிக்கிட்டு ஒரே இதாக இருக்காங்க. இங்கே தாங்க இந்த ஒயிட் வீடு தாங்க. அங்கிளுக்கு காணமே அட்டி ஒரு ஆணைய எனக்கு ஆறு அடித்தோம் ஆள் அடிச்சு காணும் ஒருத்தரை கூட ஒருத்தர் வராப்பில் கையில் ஆட்டியா சாகசம் காட்டலையா? கண்டல சாகசம் காட்டலையா? தெரியுது. நம்ம இப்போ சேவலை எடுத்துக்கிட்டு இந்த சேவல் கொடுக்குற இடத்துல தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ அங்கேருந்து வீடியோ எடுக்க மாதிரி நான் போனோடனே மாங்காப்பழம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் அங்கேயே சொன்னேன் இல்லைங்களா. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பக்கமே வந்துட்டுங்க. ஸோ எனக்கும் அந்த இடம் தெரியாது. இப்போ ஃபஸ்ட் டைம் போகிறேன் நானும். பொன்றம் சேவலும் கையில் தாங்க எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா 3 பேர் போகிறோங்க. R15ல் நானும் அங்கிள் தம்பி 3 பேரும் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் தான் நினைக்கிறேன். இந்த வழியில் தான் போகணும். இந்த வழியில் தான் கட் ஆகுறாரு. ஸோ வண்டி ஓட்டது நம்ம அங்கிள் தான் பாருங்க வண்டி ஓட்டிகிட்ருக்காரு. நம்ம ஜம்முன்னு ஜாலியாக பின்னாடி உட்காந்துட்டு வந்துட்டுருக்கோம். மழை வந்து ரோடெல்லாம் பாருங்கள் தண்ணியாக இருக்குது. போகிற தடத்துலாம் நல்லா தென்னந்தோட்டம் தாங்க. அங்கே பயங்கரமாக இருக்குங்க தென்னந்தோட்டம். சளி வேறு பிடிச்சிட்டு இருமல் வந்துகிட்டே இருக்குங்க. டென்ஷன் ஆகுது. அதை விட்டு அங்கே வந்துட்டுங்க பக்கம் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இங்கே ஃபீமேலும் ஒரு பேர் கொடுத்ததாக சொன்னார். ஸோ அதையும் பார்க்கலாம் நம்ம. சரி அந்த சைஸுக்கு இதுதான் கரெக்டாகுன்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் சுத்தம் கம்மியாக இருக்கும். இருந்தாலும் இப்போ இந்த இதுலேருந்து ஆவரஞ்சு வந்து கண்டிப்பாக சுத்தமாக தான் வரும். ஏன்னா அப்பாவும் நல்ல இனவழி அம்மாவும் நல்ல இனவழி. அதுலேருந்து ஒன்று மாறி கொஞ்சம் சுத்தம் மட்டும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சைஸ் 2 நல்லா இந்த வால் இந்த சைஸுக்கோசரம் தான் இதுக்கு மேட்ச் ஆகுன்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணுறேன்.